எல்லாருக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. ஹார்ட்டி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வெல்கம் டு அவர் ஃபேமிலி. இன்றைக்கி வீடியோவில் ஸ்பெஷலான ஒரு ஹார்ட்டி இன் ஷேப் கொழுக்கட்டை நம்ம ஹார்ட்டி ஆர்கேஜஸில் பார்க்கலாம் வாங்க. கொழுக்கட்டை அச்சு பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி கடைகளில் கிடைக்கும். இந்த ஹார்ட்டி இன் ஷேப் கொழுக்கட்டை அச்சில் நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு இதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டோம். அப்போ தான் வந்துட்டு நமக்கு ஒட்டாத வரும். லைட்டாக அப்ளை பண்ணால் போதும். கையிலையும் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க, அப்போ தான் கையில் ஒட்டாத கரெக்டாக வரும். இப்போ ஆயில் அப்ளை பண்ணதை இதுக்குள்ளே வந்து போட்டுக்கலாம். தென் மாவு, இந்த மாவு வந்துட்டு எப்படி தயார்படுத்துறது அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த மாவை ஜஸ்ட் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி கையில் இப்படி லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டு கையில் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு லேயர் ஃபஸ்ட்டு வந்துட்டு நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்படியே சந்து தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா இப்படி கையை வச்சு அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு பாதி லேயருக்கு மாவு வந்துடும். பாதி லேயருக்கு மாவு வந்தாச்சு. ஓகே, இதில் வந்துட்டு வெல்லம் தேங்காய் கரைச்ச இந்த இதை வந்துட்டு ஸ்வீட்டை வந்துட்டு நடுவில் வச்சுக்கலாம். இதுவும் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதை லைட்டாக அதில் அப்ளை பண்ணி அப்படியே கையிலே அப்படியே எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், இப்போ எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் வந்துட்டு மாவை லைட்டாக அப்படி பிடிச்சி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். எல்லா பக்கமும் வந்து அதுவே இதாகிக்கும். மாவை அப்படியே லைட்டாக வந்துட்டு எல்லா பக்கமும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே வச்சு நம்ம தட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ மாவு வச்சாச்சு. இப்போ 2 விரலை ஃபஸ்ட்டு கட்டை விரலை வச்சு அப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே விட்டிங்கன்னா இப்போ நமக்கு ஹார்ட் இன் ஷேப் கொழுக்கட்டை ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த அச்சில் இருந்து எப்படி வெளியே எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இது எப்படி இருக்கு இல்லைங்க, ஜஸ்ட் இந்த சைடு வந்துட்டு லைட்டாக அப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகாக வந்துடும். பாருங்கள், ஹார்ட் இன் ஷேப் மோதகம் அதாவது கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்துட்டு இட்லி குண்டால வச்சு நம்ம எடுத்து எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன். அடுத்து இதுவே வந்து ஸ்டாரில் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். மாவு உருண்டை எடுத்து ஃபஸ்ட்டு ஓரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் அப்ளை பண்ணுங்கள். பாருங்கள், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு வரலாம் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இதனுடைய எட்ஜஸ்லாம் ஷார்ப்பாக இருக்கறனால ஷார்ப்லாம் நல்லா வந்துட்டு இந்த இடத்துல அப்படியே விரலை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. எல்லா பக்கம் அப்படியே ஒரு ஹாஃப் லேயர் வர மாதிரி நல்லா பண்ணிக்கோங்க. ஹாஃப் லேயர் வந்து வச்சுட்டு நடுவில் அந்த பூரணத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு லேயர் போட்டிங்கன்னா நடுவில் அதை ஸ்டஃப் ஆகி சூப்பராக இருக்குங்க. ஹாஃப் லேயர் மட்டும் போட்டுட்டு ஸ்வீட்டை எடுத்து லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். மறுபடியும் வந்துட்டு இந்த ஓரங்களில் வச்சு இப்படி லைட்டாக அப்படி கையில் வச்சு இப்படி லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி மூடி விடுங்க. பாருங்கள், இப்போ ப்ரெஸ் பண்ணது எப்படி அழகாக நீட்டாக வந்துருக்குங்களா. இப்போ வந்துட்டு உள்ளங்கையில் வச்சு இதை நல்லா பிடிச்சிக்கிட்டு இந்த எல்லோ கலரை பிடிச்சிட்டு நிறைய இந்த ரெட் கலரை வந்துட்டு இப்படி லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா ஸ்டார் ஷேப்பில் இருக்கும். இது அப்படியே லைட்டாக அப்படி தள்ளிங்கன்னா பாருங்கள், ஸ்டார் ஷேப் மோதகம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி எல்லாமே செஞ்சு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம மினியேச்சர் மோதகம் பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. உள்ளே கொஞ்சமாக வந்துட்டு அதை வச்சுட்டு அப்படியே வந்துட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். நார்மலாக அப்படி உருண்டை பிடிச்சிக்கோங்க. மணி கொழுக்கட்டை ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி தாங்க சின்னதாக உருண்டை பிடிச்சி செய்வாங்க. அதான் டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் செய்யலாம். நான் சிம்பிளாக அந்த ஸ்வீட்டை ஸ்டஃப் பண்ணி அப்படியே செஞ்சுட்டேன். இது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கலாம்.
ஜஸ்வித்யா வந்துட்டு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க குட்டி குட்டியாக இருந்ததுன்னா. எனக்கு மினியேச்சர் கொழுக்கட்டை பிடிக்கும். அடுத்தது மோதகம் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு அச்சு எடுத்து அதில் வந்துட்டு மாவு அப்ளை பண்ணிக்கலாம். இது பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஒரு பூண்டு மாதிரியோ இல்லை ஒரு வெங்காயம் மாதிரியோ பார்க்குறதுக்கு ஜிக்ஸாக்காக இருக்குங்க, நல்லாயிருக்கும். இதுலேயும் அதே மாதிரி ஓரத்துல எல்லாம் வந்து மாவை வந்துட்டு லைட்டாக ஒரு சின்ன லேயராக வந்து அப்ளை பண்ணிவிட்டு இதில் ஜிக்ஸாக்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால நல்லா கையை வச்சு நல்லா அழுத்துனீங்கன்னா தான் இந்த குழிகளில் நல்லா இறங்கும். ஃபஸ்ட்டு ஓரத்துல எல்லாம் அப்ளை பண்ணிட்டு சென்டரில் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம். சென்டரில் நல்லா கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி ஒரு ஓட்டை இருக்கிற மாதிரி பண்ணணும். நான் க்ளோஸ் பண்ணி காட்டுற பாருங்கள். நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக அப்படியே விரலை வச்சு இது பண்ணிக்கோங்க. நல்லா பண்ணிங்கன்னா பாருங்கள், நல்லா தெரியும். இப்போது இந்த மாதிரி நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிக்கணும். நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ ஓரத்துலலாம் இது பண்ணிவிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நடுவில் பாருங்கள் ஹாலோவாக இருக்குது. அந்த ஓட்டைக்குள்ளே இந்த ஸ்வீட்டை வந்து உள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கலாம். ஸ்வீட்டை கொஞ்சம் எவ்வளோ வேணுமோ இந்த அளவுக்கு வச்சுட்டு எடுத்து உள்ளே போட்டுட்டு ஒரு ஹாஃப் இதுக்கு மட்டும் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே மறுபடியும் ஒயிட் கலர் மாவு எடுத்து அப்படியே ஓரத்தில் அப்படியே லைட்டாக நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு அப்புறம் சென்டராக வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நல்லா அமுக்கி விட்டிங்கன்னா அழகாக அப்படி இந்த மாதிரி உட்காந்துக்குங்க. பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கீழே பாருங்கள், ஸ்டார் ஷேப்பில் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓப்பன் பண்ணால் ஒரு பூண்டு மாதிரி இருக்கும். இருங்க, நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போது இதை வந்துட்டு நல்லா இது பண்ணி அந்த ஓரத்துல எல்லாம் ஃபுல்லாக எடுத்து விட்டுட்டு இப்போது இருக்குது பாருங்கள், கையில் வச்சுட்டு இந்த சைடில் அப்படியே ஜஸ்ட் அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னா வந்துடும். இந்த கொழுக்கட்டை எப்படி வந்திருக்கு பாருங்கள், பார்க்கவே ஸ்வீட்டாக இருக்குது. இப்போது ஸ்டாரு அப்புறம் ஹார்ட்டின் இந்த மோதகம் ஷேப்பில் 3 ஷேப்பில் கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டோம். எல்லா கொழுக்கட்டையும் இட்லி அடுப்பில் ஒரு 7 to 10 minutes வந்துட்டு வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வச்சு எடுத்த கொழுக்கட்டை தான் இது. நல்லா சுட சுட ஆவி பறக்க சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை எடுத்து சாமிக்கு நாங்கள் படைத்தோம். அடுத்த ரவுண்டு மணி கொழுக்கட்டை நாங்கள் அடுப்பில் வச்சு எடுக்கிறோம். வெல்கம் டு ஹார்ட்டி ஆர்கேஜஸ் பூஜை அறைங்க. இதுதான் எங்கள் வீட்டு பூஜை அறை. நாங்கள் படைத்த அத்தனை கொழுக்கட்டையும் அழகாக இலையில படைச்சிருக்கோம் பாருங்கள். எங்கள் ஜெயராம் பப்ளிக் ஸ்கூலில் வச்ச விநாயகர். ஹார்ட்டி ஆர்கேஜஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், பிடிக்காதவங்க தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் த வீடியோ.